ஹலோ வெல்கம் டு மை சேனல் ஹாப்பி வைப்ஸ். சண்டேனாவே பிரியாணி தான். ஸோ சுட சுட நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஜீரக சம்பாவில் ஒரு மட்டன் பிரியாணி, நாட்டுக்கோழி கிரேவி. பிரியாணி முட்டை இல்லாமையா? முட்டையோடு சாப்பிடும் போது தான் இன்னும் எக்ஸ்ட்ரா சந்தோஷமே. ஸோ எங்கள் வீட்டு ஸ்பெஷல் பாயில்ட் எக், வெங்காய பச்சடி, நாட்டுக்கோழி கிரேவி, சுட சுட ஜீரக சம்பா மட்டன் பிரியாணி. வெளியில் சாப்பிட்டாலும் பிரியாணி தான், வீட்டில் சாப்பிட்டாலும் பிரியாணி தான். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது இன்னும் எக்ஸ்ட்ரா குஷியாகிடும். அன்றைக்கின்னு பார்த்து செம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. மோரோவர் என்னோடய பையனுக்கு தனியாக காரம் இல்லாமல் இதே மாதிரி பிரியாணி செஞ்சுருந்தேன். அவரும் செம்மையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிட்டாரு. என்னடா இந்த இண்டஸ் வேலியில் இப்போ நிறைய பேர் வாங்குறாங்களே, நல்லா இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் ஒரு ஃப்ரைட் ரைஸ் செய்கிற பேனும் அண்ட் நார்மல் பேனும் வாங்கியிருந்தேன். அந்த நார்மல் பேன் பயங்கர சூப்பர் ஹெவி அண்ட் ஏற்கனவே சீசனிங் பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பர் ஃபினிஷிங்காகவும் இருந்தது. இன்னும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கல. யூஸ் பண்ணினோடனே அதோடய ரிவ்யூஸை நான் சொல்கிறேன். ஈவினிங் போல் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கலங்களுக்கு போயிருந்தோம். அது ஒரு லேக் மாதிரி தான். அங்கே அழகாக கலங்கள் மாதிரி ஒரு ஃபால்ஸ் மாதிரி ஒரு அழகான ஒரு பிளேஸாக இருக்கும். ஃப்ளோ செம்ம ஜாஸ்தி, சூப்பராகவும் இருந்தது பார்க்குறதுக்கு. நிறைய பேர் போய் குளித்தாங்க, மீன் பிடிச்சாங்க அண்ட் அவ்வளோ மீன் பிடிச்சாங்க. அதுலேருந்து இதை வச்சு விற்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வாட்டர் ஃபால்ஸில் நானும் என் பையனும் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். அங்கே இருக்கும் போது அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருந்தது. செம்ம பியூட்டிஃபுல்லாகவும் இருந்தது. எவ்வளோ பேர் குட்டி குட்டி பசங்களாம் கூட மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதோட வாட்டரோட ஃபோர்ஸும் செம்ம ஜாஸ்தியாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு கலங்கள்னு ஒரு இருக்குங்கிறதே எனக்கு இங்கே வந்த அப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சது. எல்லா மழைக்கும் சூப்பராகவே ஆகிடும். குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா, இன்னும் போலையா? அவர் அலை மோதுற அளவுக்கு கூட்டம். எல்லாரும் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.